மட்டக்களப்பு காத்தான்குடியில் இன்று மாலை பதிவான மழையுடன் கூடிய பலத்த காற்றால் பல வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சில பொது கட்டடங்களும் பள்ளி வாசல்களும் காற்றினால் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் குறித்த பகுதியில் பல்வேறு இடங்களில் மரங்கள் வேரோடு சரிந்து வீழ்ந்திருப்பதையும் அவதானிக்க முடிந்தது. இதனிடையே மட்டக்களப்பு நகர் பகுதியிலும் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. வீழ்ந்த மரத்தினை வெட்டியகற்றும் பணிகளை மட்டக்களப்பு மாநகர சபை ஊழியர்கள் முன்னெடுத்தனர். இதேவேளை மழையுடனான பலத்த காற்றினால் மட்டக்களப்பு ஆரையம்பதியில் மைதானம் ஒன்றில் பார்வையாளர் அரங்கின் கூரைகள் அள்ளுண்டு சென்றுள்ளன. இதன்போது இவ்வாறான சேதங்கள் பதிவாகின. மட்டக்களப்பு புதூர் பகுதியில் நிலவிய மழையுடனான பலத்த காற்றினால் சில வீடுகளின் கூரைகளும் சேதமடைந்துள்ளன.